வெல்கம் டு பெஸ்ட் தமிழ் ஃபேக்ட் சேனல். சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி சொல்லி உங்களை விருப்பத்தை வரும்ல. டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நான் ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன், அதை கொஞ்சம் நல்லா இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு நாள் நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, தூங்கி முடிச்சுட்டு காலைல எந்திரிச்சு பார்க்குறீங்க, கதவை திறக்க போகிறீங்க. ஆனால் கதவை திறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனியாக இருக்குது. எல்லாம் சரியாக கதவை ஜன்னலை திறக்க போகிறேன், ஜன்னல் ஃபுல்லாக பனியாக இருக்குது. அப்போ தான் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா உங்கள் வீடே ஃபுல்லாக பனியாக இருக்குது. உங்கள் வீடு மட்டும் கிடையாது, இந்த கிராமமே பனியால் மூடப்பட்டிருக்கு. அப்படி நடந்த ஒரு டிசாஸ்டரை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். 1972 இங்கிலாந்தில் கேன்சாஸ் என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாகவே ஒரு பனி பிரதேசம் தான். அங்கே மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க எல்லா கிராமமும் ஒரு பனி பிரதேசம் மாதிரி தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா எப்பயுமே பனி கொஞ்சம் பெய்ந்து தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட அதிகமாகவே பனி பெய்ய ஆரம்பிச்சது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா 56 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசிட்டு இருந்தது. சரி, இது சாதாரண இதுதான், சரியாயிடும் சொல்லிட்டு மக்கள்லாம் உறங்க போனாங்க. காற்றோட வேகம் பார்த்தீங்கன்னா 56 கிலோமீட்டர்லேருந்து 72 கிலோமீட்டர் வரையும் அதிகரிக்க ஆரம்பிச்சது. பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 மணி நேரம் நீடிச்சுது. அந்த காற்றோட வேகம் அதிகரிக்க அங்கே இருக்க கோல்டு டெம்பரேச்சர் ரொம்ப அதிக ஆரம்பிச்சது. அதனால் அங்கே மக்களே இருக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 2 நாள் கழிச்சு தான் இந்த பனிப்பொழிவு நின்றுது. சரி, நின்ன பேர் இதோட பாதிப்பு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சி அடைந்தாங்க. ஏன்னா அவங்க நினச்சி பார்த்ததோட ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது. அங்கே பல பேரோட வீடு ஃபுல்லாக பனி முடிந்ததில்ல, பல பேரால் வெளியே வர முடியல. அதுக்கப்புறம் ரெஸ்கியூ டீம் தான் அவங்கள வெளியே கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வீடை 26 அடிக்கு மேலே பனி மூடி இருந்தது. அதாவது 2 மாடி அளவு. இந்த கென்சாஸ் கிராமத்தை தவிர சுற்றி இருக்க 4 கிலோமீட்டர் இருக்க எல்லா கிராமமும் 26 அடி பனியால் ஃபுல்லாகவே மூடப்பட்டிருந்தது. அப்போ கூட பனிப்பு ஃபுல்லாக ஸ்டாப் ஆகலை, கொஞ்சம் தான் ஸ்டாப் ஆகுது. இது ஃபுல்லாக முடியறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 வாரம் ஆச்சு. இந்த பனிப்புயலில் சிக்கி பரிதாபமாக 4000 பேர் இறந்து போனாங்க. பல பேர் குளிர்னாலே வேறு இறந்து போனாங்க. இந்த பனிப்புயல் மட்டும் பார்த்தீங்கன்னா 200 கிராமத்தை ஃபுல்லாகவே கவர் பண்ணி மூடி இருக்கு. இந்த பனிப்புயலில் சிக்கனவங்களை காப்பாற்றுறது கிட்டத்தட்ட 2 வாரம் கிட்ட ஆச்சு. இதுதான் உலகத்திலே அதிகமாக பனிப்புயல் ஏற்பட்ட பாதிப்பாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அளவுக்கு அதிகமான பனிப்புயலை சந்திச்சு வருது. அதிகமாக பனிப்புயல கண்ட்ரியாக இருக்க 2 கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒன்று இங்கிலாந்து, இன்னொன்று ஃபஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா USA தான் இருக்குது. நாங்கள் இனிமேல் ரெகுலராக டிசாஸ்டர் வீடியோ போட நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை டிங்னு ஒரு ஐத்து ஏற்றுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.